ஹாய் மை டியர் மம்மிஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல், அவர் பேபி டைரி, குழந்தைகளுக்கான சத்தான உணவுகள். இன்னைக்கு நம்ம சேனல்ல ராகியை வச்சு டிஃப்ரெண்ட்டாக எப்படி ரெசிபிஸ் பண்ணலாம் குழந்தைங்களுக்கு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நம்ம குழந்தைங்க டயட்டில் ராகி தான் நம்ம அதிகமாகவே சேர்த்துக்குவோம். ஸோ அதை ஒரே மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ட்ரை பண்ண இந்த ரெசிபிஸ் எல்லாமே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபிஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் 2 ஸ்பூன் அளவு ராகி எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி அண்ட் 1 டேபிள் ஸ்பூன் அளவு பாசி பயிறு. இது எல்லாத்தையும் நைட்டே ஊற வச்சு எடுத்துட்டேன். இதை இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டேன். இதை அப்படியே நம்ம கூல் பண்ணுற பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கூல் மாதிரி காய்ச்சி எடுத்துடலாம். அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுருங்க. வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். டக்கு டக்குன்னு கெட்டியாச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. பாசி பயிரும் நமக்கு நல்லா வேகணும், அரிசியும் நல்லா வேகணும், பச்சை வாடையும் போகணும். ஸோ ஒரு 15 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம் ஆர் மீடியம் ஃப்ளேம் அது ரெண்டுலையுமே வச்சு நீங்கள் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியானதும் ஒரு குட்டி பவுலுக்கு மாற்றி சூடாறினதும் குழந்தைங்களுக்கு ஊற்றி விட்டுருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ராகி பவுடர்லையும் தேங்காய் பாலையும் வச்சு எப்படி ஒரு ஹெல்த்தியான சூப்பரான ரெசிபி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். அடுத்து 1 கப் அளவு தேங்காய் பால். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய வாழைப்பழத்தில் காப்பகுதி எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க ராகி பவுடருக்கு இதுவே போதும், அதனால நான் அளவாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா பழத்தோட அளவை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, எடுத்து வச்சிருக்க தேங்காய் பால் இல்லை, அதாவது தேங்காவை அரைச்சி தேங்காவை வடிகட்டி பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பாலையும் இந்த பனானாவையும் நம்ம வலுவலுன்னு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துருவோம். இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு இந்த அரைச்சி வச்சதை பவுடர் எடுத்து வச்சுருக்கோம்ல அதில் போட்டு நல்லா தோசை மாவு பதத்தை விட தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கலாம். கரைக்கும் போது ஒருவேளை அளவு பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, பிரச்சனை இல்லை. நல்லா தண்ணி ஊற்றி தோசை மாவை விட தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அடுப்பில் வச்சு காய்க்கும் போது நல்லா நமக்கு கெட்டி பதத்துக்கு வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். இப்போ இதை அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கலாம். எப்பயுமே நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கிறதுக்கு பதிலாக மீடியம் ஃப்ளேம்லையோ இல்லை லோ ஃப்ளேம்லேயோ வச்சோ நம்ம கஞ்சி கிண்டுறது நல்லது. ஏன்னா டக்குன்னு கெட்டி ஆயிரும், சரியாக வேகாமல் போயிடும். ஸோ நான் எப்பயுமே மீடியம் ஃப்ளேமில் தான் வைப்பேன். நீங்களும் அது மாதிரியே வச்சு கிண்டிக்கோங்க. ஒரு 10 to 15 நிமிஷம் தாங்க, நல்லா கெட்டி ஆயிரும். இந்த மாதிரி சூப்பராக ஆனதுமே கொஞ்சம் ஆற விட்டு குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டுருங்க. இதில் தேங்காய் பால் சேர்த்துருக்கோம், வாழைப்பழம் சேர்த்துருக்கோம். ஸோ வெயிட் கெய்னிங்க்கு குழந்தைங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ராகியை வச்சு ஒரு ஸ்வீட்டான ரெசிபி பார்ப்போம். அதுக்கு நான் ராகி நைட்டே ஊற வச்சுருக்கேன். இதோட சேர்த்து ஒரு 2 அத்திப்பழம், 3 பேரிச்சம்பழம் இதையும் நைட்டே நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதை ரெண்டையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துருவோம். இதை நான் வடிகட்ட போகிறது கிடையாது, அப்படியே நம்ம கூழ் காய்ச்சிற பவுலுக்கு மாற்றிட்டு அடுப்பில் வச்சு நம்ம கூழாக காய்ச்சிடலாம். நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருப்போம். இது என்னடா வடிகட்டலையே, குழந்தைங்க வாயில் படுமா அப்படின்னா நல்லா அரைச்சிருங்க, கண்டிப்பாக வாயில் படாது. ஒருவேளை உங்களுக்கு வடிகட்டணும்னு தோணுச்சுன்னா கூட நீங்கள் வடிகட்டிக்கோங்க, சூப்பராக இருக்கும். நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நீங்கள் கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியானதுமே இறக்கி குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சூடு பொறுக்க ஊட்டி விட்டுருங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ராகியும் ஆப்பிளையும் வச்சு எப்படி கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு நான் ராகி நைட்டே ஊற வச்சு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு ஆப்பிள், இது பாதி மட்டும் எடுத்தால் போதும், நம்ம கொஞ்சம் தான் எடுத்துருக்கோம் ராகி. ஸோ ஹாஃப் எடுத்துட்டு நல்லா தோலை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திருவி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ராகியை அரைச்சி பால் எடுத்துக்கலாம். வடிகட்டி பால் எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ வடிகட்டின பாலை அடுப்பில் வச்சு லைட்டாக பால் ஹீட் ஆகட்டும். இந்த ராகி பால் உங்களுக்கு சட்டியோட சைடில் பார்த்தா தெரியும், லைட்டாக ஹீட் ஆகிருக்கும், லைட்டாக முறையாக வந்திருக்கும். இந்த மாதிரி லைட்டாக ஹீட் ஆனதும் துருவி வச்சுருக்க ஆப்பிளை நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கலாம். நம்ம ஆப்பிள் போட்டிருக்கனால ராகி டக்குன்னு கெட்டியாகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் கிண்டி கிண்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு கிண்டினாதான் ஆப்பிளும் வேகும் ராகியும் வேகும், இல்லைனா வேகாமல் போயிடும், பச்சை மணம் அடிக்கும். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டே எடுங்க கைவிடாமல். ஒரு 10 to 15 நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி நல்லா வெந்து கலர் மாறிடும். இப்போ கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஆப்பிள் ராகி கஞ்சி தயார். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு குழந்தைக்கு ஊட்டி விட்டுருவோம்.
இதே இந்த இந்த ரெசிபி வந்து என்னோட பெரிய பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து நான் ஒரு பவுல் பண்ணேன். இது வந்து அவங்களுக்கு எப்படி நான் தருவேன்றதை சொல்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு, இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நான் என் பெரிய பாப்பா கொடுப்பேன். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் குட்டி பையனுக்கு வந்து நம்ம கூழ் காய்ச்சணும்ல, அப்படியே கொடுத்துருவேன். ஒரு சால்ட்டோ ஸ்வீட்டோ எதுவுமே நான் வந்து ஆட் பண்ண மாட்டேன், அப்படியே கொடுத்துருவேன். ஃபுல்லாக காலி பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ராகி 50 கிராம் அளவு எடுத்து ஊற வச்சுட்டேன். அடுத்து 3 பாதாம் பருப்பு, 2 முந்திரி பருப்பு, இதை எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துருவோம். பாதாமில் இருக்க தோலை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. இதை வடிகட்டி இனி அடுப்பில் வச்சு நல்லா கூழ் பதத்துக்கு காய்ச்சி எடுத்துருவோம். நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியானதுமே ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சம் சூடு பொறுக்க குழந்தைக்கு ஊட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. என் குழந்தை வந்து ராகியை அவாய்ட் பண்ணப்போ நான் இந்த மாதிரி தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்தேன். ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இதில் எந்த மாடலில் கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிட்டாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஏற்கனவே இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தாலும் அது நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்ட்டில். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பி ஹாப்பி. ஹாப்பி பேரண்டிங்.